ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் மக்கானா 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 அப்படி என்ன தாண்டா அதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்ப்போன்னு இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு செக் பண்ணலாம். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து வெயிட் லாஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஹார்ட் ஹெல்த்துக்கு, பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, டைஜஸ்டிவ் சிஸ்டம்காக எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்த டிஷ் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு நம்ம கீயில் வந்து ஃபஸ்ட்டு மக்கானா ரோஸ்ட் பண்ண போகிறோம். சில பேக்கெட் வந்து ரோஸ்டடாகவே இருக்குது, பட் நம்ம வாங்கி தனியாக ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ கீ ஊற்றிட்டு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணக்கப்புறம் உப்பு போடணும். உப்பு போட மறந்துடாதீங்க. உப்பு போட்டு நல்லா மறுபடியும் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஃபார் ஃப்ளேவரிங் அண்ட் போட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த மக்கானாவை எடுத்து இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பண்ணிவிட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, பட் நமக்கு ஃப்ளேவர்ஸ் அதிகமாக வேணும்னாலும் நம்ம டொமேட்டோ, ஆனியன் அண்ட் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லி, இது மூணுத்தையும் போட்டு நம்ம பேல்பூரி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அண்ட் லெமனை ஸ்குவீஸ் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோதான், டிஷ் ரெடி. இதை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ ஆஹா ஹோலும் இல்லை, சுமாராக தான் இருந்தது. வீட்டில் யாருமே சாப்பிடல. அண்ட் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொன்னதுனால தான் காலியாச்சு. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.